What is this called? இது வெள்ளேலி. White rat. Hedgehog. Hedgehog. What is this called? இது எப்பவுமே தூங்கிட்டு இருக்கும் அந்த அனிமல் பேர் தானே? பேர் கோலா. What is this called? இது ரைனோ. எவ்வளோ ஜுராசிக் பார்க் பார்த்துருக்கேன். ரைனோ. What is this called? இது என்னது? புலி. சீத்தா. What is this called? இது ஒட்டகம் தான் இங்கிலீஷ். கேமல். What is this called? இது என் ஃப்ரெண்டு, என் கூட தான் இருப்பான் எப்பவுமே. அவன் தான் டாங்கி. தெரியும் அவன் டாங்கி தான். இது மான். கெசேலா. What is this called? இது சுப்பிரமணி. லியோ படத்தில் சுப்பிரமணி. ஐனா சுப்பிரமணி அவன் What பேர். is this called? இது ஆண்மான். Moose. மூசா. What is this called? இது பல்லி.